கவுனி அரிசி நைட்டு ஊற போட்டேன், நல்லா ஊறி இருக்கு. இப்போ நான் இதை வந்து இந்த மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு கஞ்சி காய்ச்சணுன்னா நல்லா மெத்துன்னு இருக்கும், ரஃப்பாக இருக்காது, நல்லா ஊறி இருக்கு. கருப்பு கவுனி அரிசி நல்லா அரைச்சிட்டேன். இதை வந்து அப்படியே தேங்காய் துருவி போட்டு இதை வந்து புட்டு மாதிரி கூட செய்யலாம். தேங்காய் துருவி போட்டு பனை வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம், பனை வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா ஆவியிலேயே வேகும், அதுவும் உடம்புக்கு நல்லது தான். இதை ஊற போட்ட தண்ணியும் இந்த கஞ்சி காசும் போது இதுக்கு யூஸ் பண்ணிடணும். அப்புறம் இந்து உப்பு இல்லைன்னா ராக் சால்ட் போட்டுக்கலாம். கவுனி அரிசி அரைச்சி அப்படியே கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் திக்காக சாப்பிடலாம்னு நினைக்கிறவங்க, ஏதாவது பொரியல் அது மாதிரி தொட்டுக்கிட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இல்லை கஞ்சி மாதிரி ஒரு டம்ளரை குடிச்சா போதும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா கஞ்சி மாதிரி குடிக்கலாம். கருப்பு கவுனி அரிசி நல்லா வெந்துடுச்சு, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. தும்பைப்பூ செடி, தும்பைப்பூ இது வந்து தலையில் இருக்கிற நீர் கோத்துக்கிட்டு இருந்தால் இந்த பூ வந்து எண்ணெய் காசி தலைக்கு போட்டால் நீர் இறங்கும். சில பேருக்கு தலையில் நீர் கொத்துக்குச்சுன்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் இந்த தும்பைப்பூ ரொம்ப நல்லது. எண்ணெயிலையும் காசி யூஸ் பண்ணுவாங்க, நல்லெண்ணெயிலையும் யூஸ் பண்ணலாம், தேங்காய் எண்ணெயிலையும் யூஸ் பண்ணலாம். மூச்சு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இந்த தும்பைப்பூக்கு சரியாயிடும். இது மானாவரியா எல்லா இடத்துலையும் எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் அப்படியே தானாக இருக்குது. இலையை கூட யூஸ் பண்ணுவாங்க. மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தலையில் இருக்கிற நீர் கோத்துக்கிட்டு இருந்தால் அதுக்கு ரொம்ப நல்லது. துத்தி பைல்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப பெஸ்ட்டு. இதை சிறுபருப்பில் வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போட்டு இந்த இலையை வந்து இந்த இலையை நல்லா கழுவிட்டு சுத்தமாக செஞ்சு சாப்பிட்டா ஒரு 3 நாள் பைல்ஸ் ப்ராப்ளம் போய்டுவாங்க. மூல நோயை வந்து நீக்கக்கூடியது. இது வந்து பெஸ்ட்டாக வேலை செய்யும். இது வந்து பாருங்க மானாவரியாக வரும், எல்லா இடத்துலையும் பாருங்க எப்படி இருக்கு, தானா முளைச்சி வரும். அங்கங்க இருக்கும். ஆனால் இலைய வந்து இந்த இது மாதிரி மஞ்சள் பூவா இருக்கும். பார்க்காம தெரியாம எதுவும் செய்யாதீங்க, தெரிஞ்சா மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மூலிகை செடிங்க விஷயத்துல நல்லா தெரிஞ்சாதான் யூஸ் பண்ணணும். இது பைல்ஸ்க்கு மூலத்துக்கு உள் மூலம் வெளி மூலம் எதுவா இருந்தாலும் அதுக்கு இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். அது அந்த காலத்துல இருந்து இது கத்திரி, கண்டங்கத்திரி வந்து இருமல் சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது இந்த பூ வந்து காயா வந்ததுன்னா நல்ல புகைய வந்து வாய்க்குள்ள அப்படியே இழுப்பாங்க. அப்போ பல்லில் இருக்கிற பூச்செல்லாம் செத்துடும் சொல்லுவாங்க. இது வந்து இருமல் சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஆஸ்மா கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கண்டங்கத்திரி ரொம்ப நல்லது. பக்கத்துல பாருங்க துளசி மானாவரியா தானா வந்திருக்கு. இதெல்லாம் மானாவரியா தானா வரக்கூடியது. இது முல்சீத்தா பழம் செடி, முல்சீத்தா. இது இந்த இலை தான் கஷாயம் போட்டு குடிப்பாங்க. கேன்சருக்கு வந்து இதனுடைய இது கீமோதெரப்பிக்கு எப்படியோ அந்த மாதிரி யூஸ் ஆகும் சொல்லுவாங்க. கீமோவுடைய எஃபெக்ட் இந்த முல்சீத்தா இலைக்கு இருக்கு. இதை தான் கஷாயம் போட்டு குடிப்பாங்க. கேன்சர் பேஷண்ட்ஸ் இது கஷாயம் போட்டு குடிச்சா நல்லது. ஒரு நாளைக்கு 2 வேளை. நார்த்தங்காய் செடி, நார்த்தங்காய் காய் காய்ச்சிருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய காய் இது. தொட்டியில் இருக்கிற இந்த செடியில் நார்த்தங்காய் செடி. இது கலாக்கா. கலாக்கா வந்து வெளியில் கடைங்களெல்லாம் விற்கும், அது ஊறுகாயெல்லாம் பிடிப்பாங்க. கலாக்கா உடம்பு நல்லது. இது வந்து பிரியாணி இலை, பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவாங்க, பிரியாணி இலை செடி. இது துளசி பாருங்க எப்படி இருக்கு, துளசி நல்லா இதுவாக வந்திருக்கு. இது லெமன், சின்ன சின்ன குட்டி குட்டி லெமனாக இருக்கும், அப்படியே சாப்பிடுவாங்க. ஸ்வீட் லெமன். சப்போட்டா, வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள். இது சுகர் பேஷண்ட்ஸு இந்த 2 இலையை சாப்பிடுவாங்க, அது வந்து நார்மல் ஆகும் சொல்லுவாங்க. செடி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்குனே இது. லீஃப் எல்லாம் பாருங்க இவ்வளோ நல்லா புத்தம் புது இலையா நல்லா போட்டிருக்கு. இதெல்லாம் சுகர் பேஷண்ட்ஸ் சாப்பிட்ற இலை. இது அவரைக்காய் பந்தல். அவரை இலை வந்து முகத்தில்
ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா அது வந்து இந்த அப்படியே அரைச்சி இதனுடைய இதை வந்து போட்டால் அப்படியே அது ஹோல்ஸ் எல்லாம் கவர் ஆகிடும்னுவாங்க. தொட்டியிலேயே இந்த இது கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் தொட்டியிலேயே வந்துருக்கு. வெள்ளை கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், இது அவரைக்காய். அந்த பந்தல்லையே வந்து வெத்தலை செடி, வெத்தலை கொடி பாருங்க எவ்வளோ நல்லா போயிருக்கு. வெத்தலை கொடி ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. வெத்தலை கொடி, அவரையும் வெத்தலை கொடியும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து போயிருக்கு. இது கருந்துளசி, இது அலோவேரா, ரொம்ப நல்லது அலோவேரா. இங்கேயே போயிருக்கு அப்படியே. இது பிஞ்சு பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குது. நான் இதில் குடமிளகாவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் இந்த குடமிளகாவும் சேர்த்து செய்ய போகிறேன். 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது, குளிர்ச்சி கொடுக்கும். லங்ஸுக்கெல்லாம் டெய்லி பச்சை வெங்காயம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கணும். கடுகு இந்த சீரகம் போட்டு தாளிச்சிட்டு இதை பல விதமாக செஞ்சுக்கலாம். இதை வந்து சட்னி செய்வாங்க, பீர்க்கங்காய் சட்னி செய்வாங்க, ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். தோசையிலையும் தொட்டுக்கலாம், இட்லியிலையும் தொட்டுக்கலாம், சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். இது வந்து இப்போ நான் பொரியலாட்டம் செய்ய போகிறேன். எண்ணெய் அதிகமாக போடாமல் கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சம் ஆவிலே வேகிற மாதிரி கொஞ்சம் தான் தண்ணி விடணும். இதனுடைய குணம் மாறாத மாதிரி செஞ்சு சாப்பிடணும். பீர்க்கங்காயில் வந்து இந்த குளிர்ச்சி தரக்கூடிய இது, சீதள உடம்பு இருக்கிறவங்க இந்த சீசனு ஒரு 10-15 நாள் சாப்பிடாம அதுக்கப்புறமா சம்மரில் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடியாக நிறைய பேர் உடம்பு சூட்டு உடம்பு தான். சூட்டு உடம்புக்காரங்களுக்கெல்லாம் இதை வந்து சாப்பிட்டா அவங்களுடைய சூட்டு உடம்புல இருக்கிற மூளை சூடு வெட்டை சூடெல்லாம் மறையும். குடல் புழுக்கள், பசங்களுக்கெல்லாம் குடல் புழு வருது. அதனால பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் சாப்பிட்றது நல்லது. பசியை வேற தூண்டி விடும். நல்லா பித்தமெல்லாம், பித்த காய்ச்சல்னு சில பேருக்கு ஃபீவர் எல்லாம் வரும், பித்தம் அதிகமாயிட்டு. அப்படி இருக்கும் பித்தத்தை தணிச்சிட்டு காய்ச்சலையும் நீக்கிடும். கல்லீரல் பிணிகள், மூலம், இது மாதிரி நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். இது சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதுக்கு தொடர்ச்சியாக சாப்பிட்லாம். இது பீர்க்கங்காய் வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் நார்மலில் இது பண்ணிக்கலாம். அப்புறம் தொப்பை இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து உடல் எடையை வந்து நல்லா குறைக்கும், உடலை வந்து நல்லா பலமாக்கும். இந்த சிறுநீர் எரிச்சல்னு சில பேருக்கு யூரினரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும், இன்ஃபெக்ஷன், அது மாதிரி அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். இது சிறுநீர் எரிச்சல் எடுக்கும். அந்த எரிச்சல் எல்லாத்தையும் இது சரி பண்ணிட்டோம், நிவர்த்தி பண்ணிடும். சீதளம் செய்யறதுனால சீதள உடம்புக்காரங்க மட்டும் இது ஒரு 10-15 நாள் சாப்பிடாம அதுக்கப்புறம் வெயில் காலம் வரும்போது யூஸ் பண்ணலாம். மற்றபடியாக நிறைய பேர் சூட்டு உடம்புக்காரங்க தான். சூட்டு உடம்புக்காரங்களுக்கெல்லாம் முக்கியமாக பீர்க்கங்காய் கண்டிப்பாக சாப்பிடணும். அப்போ தான் உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சி கொடுத்து சூட்டுனால வர பிரச்சனைகள்லாம் போகும். கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கணும். இது கொஞ்சம் திக்காக செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது நீர் சத்து அதிகம் இருக்கிறதுனால நீர் சத்து காய்கறிகளை நல்லா யூஸ் பண்ணலாம். மேலே மெலிசாக இந்த தோல் எடுத்துருவாங்க, எடுத்துட்டு சமைப்பாங்க. இது பால் குழம்பு செய்யலாம், பொரியல் செய்யலாம், பருப்பில் போட்டு சிறுபருப்பும் துவரம் பருப்புலேயே கூட போட்டு செஞ்சுக்குவாங்க, நல்லாயிருக்கும். திக்காக செஞ்சு சாப்பிட்லாம், கூட்டுன்ற மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டிலலாம் பால் குழம்புன்னு செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்புக்கு. சட்னி செஞ்சுக்கலாம், பல விதமாக செஞ்சு சாப்பிடலாம். இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு.